Easy Physics. Good morning students. Today plus 1 physics first lesson nature of physical world and measurementல dimensional analysis பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு dimensional analysis அப்படின்னா அதுக்கான definitions பார்த்திங்கன்னா the dimension of a physical quantity can be defined as any physical quantity which is expressed in terms of base quantities whose exponent, so exponent na power ங்கிற meaning, represents the dimension of the physical quantity. ஸோ அப்போ நம்ம பேஸ் குவான்டிட்டியோடைய எக்ஸ்பனண்ட்லாட ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா அதை தான் நம்ம டைமென்ஷன் ஆஃப் த ஃபிசிக்கல் குவான்டிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ லென்த்துக்கு வந்து நமக்கு பேஸ் குவான்டிட்டி என்ன எல்லுன்னு எழுதுவோம். ஸோ அப்போது லென்த்துன்னா எல். அப்போ மாஸுக்கு எம்மு, டைமுக்கு டி. ஸோ லென்த்துங்கும் போது மாஸும் டைமும் இல்லைங்கிறதுனால அங்கே பவர் 0 போட்டிருக்கோம். ஸோ எனிதிங் பவர் 0 இஸ் ஈக்குவல் டு 1. ஓகேங்களா. அடுத்த மாதிரி ஏரியானா லென்த் இன்ட்டு பிரெத், அப்போ எல் ஸ்கொயர். வால்யூம்னா லென்த்து, பிரெத்து, ஹைட்டு, எல் கியூப். ஓகேங்களா. ஸோ இப்போ 2ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ 2ங்கிறது ஒரு டைமென்ஷனல் லெஸ் வேல்யூ. அப்போ அதுக்கு எந்த ஒரு டைமென்ஷனும் எழுத முடியாது. அதனால் எம் பவர் 0, எல் பவர் 0, டி பவர் 0 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்பர்னு வந்துனாவே அதுக்கு டைமென்ஷன்ஸ் கிடையாது. அடுத்து ஸ்பீடுக்கு டிஸ்டன்ஸ் பை டைம் டேக்கன், அப்போது எல் பை டி. ஸோ ஃபார்முலா எழுதணும்னா எல்டி மைனஸ் 1. The same way velocity displacement by time taken. So displacement நாலும் length தான். அப்போ L by T is equal to LT minus 1. ஓகே. அடுத்து மொமெண்டம் Pக்கு ஃபார்முலா எழுதுகிறோம். P is equal to mv. ஸோ ஆல்ரெடி நம்ம வெலாசிட்டிக்கு கால்குலேட் பண்ணிட்டோம். எம்னா மாஸ், அப்போ கேபிட்டல் M, L T minus 1. ஸோ இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ண வேண்டியது டைமென்ஷனல் ஃபார்முலாஸ் எழுதும் போது நம்ம கேபிட்டல் லெட்டர்ஸில் மட்டும்தான் ரைட் பண்ணணும், ஸ்மால் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஆக்சலரேஷன் பாருங்கள். ஆக்சலரேஷன் is equal to velocity by time taken. ஸோ வெலாசிட்டிக்கு என்ன ஃபார்முலா எழுதியிருக்கோம்? எல்டி மைனஸ் 1 டிவைடட் பை டி. ஸோ இந்த டி மேலே வந்துச்சுன்னா டி மைனஸ் 1, அப்போ -1 -2, அப்போ எல்டி மைனஸ் 2ங்கிற ஃபார்முலா நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோர்ஸுக்கு ஃபார்முலா எம்ஏ. ஸோ ஆக்சலரேஷனுக்கு ஆல்ரெடி டிரைவ் பண்ணிட்டோம். அப்போ எம்முங்கிறது மாஸ். ஸோ ஃபோர்ஸுக்கு ஃபார்முலா எழுதணும் அப்படின்னா எம்எல் டி மைனஸ் 2. ஒர்க் டன். ஸோ ஒர்க் டன் டபிள்யூ இஸ் ஈக்குவல் டு எஃப் டாட் டி. ஸோ ஃபோர்ஸுக்கு டைமென்ஷனல் ஃபார்முலா எம்எல் டி மைனஸ் 2. ஸோ டிஸ்டன்ஸ்னால் என்ன வரும்? ஆல்ரெடி எல் இருக்குது, இன்னொரு எல், டிஸ்டன்ஸ்னால் எல். அப்போ ஃபார்முலா என்ன வரும்? எம் எல் ஸ்கொயர் டி மைனஸ் 2. ஸோ எனர்ஜி ஒர்க் டன் தான் நமக்கு என்னவா கன்வெர்ட் ஆகுதுன்னா எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அப்போ எனர்ஜிக்கும் சேம் ஃபார்முலா எம் எல் ஸ்கொயர் டி மைனஸ் 2. அப்போ ஒர்க் டனுக்கும் எனர்ஜிக்கும் சேம் டைமென்ஷனல் ஃபார்முலா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா. இது 1 மார்க்கில் கேட்பாங்க. Next, dimensional quantities. We have 4 types of dimensional quantities. One is dimensional variables. Another one is dimensional constant. Next, dimensional less variables. Fourth one, dimensional less constant. ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு டைமென்ஷனல் வேரியபிள்ஸ் பார்க்கலாம். ஸோ டைமென்ஷனல் அப்படின்னாவே அதுக்கு டைமென்ஷன்ஸும் இருக்கும். வேரியபிள்ஸ் அப்படின்னா அதோடைய வேல்யூஸ் என்ன ஆகிட்டே இருக்கும்? வேரியபிள் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா. ஸோ அப்போ டிஃபைன் பண்ணுறோம். ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் விச் பொசஸ் dimensions and have variable values are called dimensional variables. Example, length, velocity and acceleration. Next, dimensional constant. ஸோ அப்போது இங்கே டைமென்ஷனல் டைமென்ஷன் இருக்கும். ஆனால் வேல்யூபிள்ஸ் என்ன ஆகாது? வேரியபிள்ஸ் வந்து வேரி ஆகாமல் கான்ஸ்டன்ட் வேல்யூவாக இருந்ததுன்னா அது டைமென்ஷனல் கான்ஸ்டன்ட். ஸோ டிஃபைன் பண்ணுறோம். ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் விச் பொசஸ் டைமென்ஷன்ஸ் அண்ட் ஹாவ் கான்ஸ்டன்ட் வேல்யூஸ். எக்ஸாம்பிள் பாருங்கள். கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட், பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட். நெக்ஸ்ட்டு dimensionless variables. ஸோ வேல்யூஸ் வேரி ஆகும், ஆனால் அதுக்கு டைமென்ஷன்ஸ் இருக்காது. there is no dimensional but the values are variable. ஸோ டிஃபைன் பண்ணோம்னா physical quantities which have no dimensions but have variable values are called dimensionless variables.
Example, specific gravity, strain, refractive index. Fourth one, dimensionless constant. ஸோ அப்போது இங்கே என்ன ஆகாது, வேல்யூஸும் வேரியபிள் ஆகாமல் கான்ஸ்டன்ட் வேல்யூவாக இருக்கும். there is no dimension, that is called dimensionless constant. Quantities which have constant values and also have no dimension are called dimensionless constant. Example, pi, e இங்கிறது Euler's number and number. Next, principle of homogeneity of dimension. The principle of homogeneity of dimension states that the dimensional of all the terms in a physical expression should be the same. ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய டைமென்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னா சேமாக இருக்கும். எல்லா ஃபிசிக்கல் எக்ஸ்ப்ரெஷனோடைய டைமென்ஷனும் சேமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. v ஸ்கொயர்ட் இஸ் ஈக்குவல் டு u ஸ்கொயர் ப்ளஸ் 2as. ஸோ v ஸ்கொயரோட டைமென்ஷனல் l ஸ்கொயர் t மைனஸ் 2, u ஸ்கொயரோட டைமென்ஷனல் l ஸ்கொயர் t மைனஸ் 2, ஏஎஸோட டைமென்ஷனல் எல் ஸ்கொயர் டி மைனஸ் 2. ஸோ அப்போ நமக்கு எல்லா இடத்துலையுமே எப்படி இருக்குது, டைமென்ஷனல் வந்து சேமாக இருக்கிறதுனால திஸ் இஸ் கால்ட் பிரின்சிபல் ஆஃப் ஹோமோஜினிட்டி ஆஃப் டைமென்ஷன். நெக்ஸ்ட்டு, அப்ளிகேஷன் ஆஃப் டைமென்ஷனல் அனாலிசிஸ். ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன், convert a physical quantity from one system of units to another. ஸோ நம்ம ஆல்ரெடி சிஸ்டம்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எஃபிஎஸ், சிஜிஎஸ், எம்கேஎஸ், எஸ்ஐ சிஸ்டம். ஸோ அப்போ ஒன் சிஸ்டத்துலேருந்து இன்னொரு சிஸ்டத்தை நம்மளால் டிரைவ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சிஜிஎஸ்லேருந்து எஸ்ஐயை கொண்டு வரலாம், எஸ்ஐலேருந்து சிஜிஎஸ்க்கு கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒன் சிஸ்டம்லேருந்து அனதர் சிஸ்டம்ஸ் ஆஃப் யூனிட்டை நம்மளால் கன்வெர்ட் பண்ண முடியும். Second one, check the dimensional correctness of a given physical equation. Dimensional correctness நம்மளால் செக் பண்ண முடியும். Third one, establish relations among various physical quantities. ஸோ physical quantitiesக்கு பிட்வீனில் இருக்கக்கூடிய ரிலேஷனை நம்மளால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக, இன்வர்ஸ்லி ப்ரொபோஷனலாக அப்படிங்கிற ரிலேஷனை நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். Next, limitation of dimensional analysis. So this method gives no information about dimensionless constants in the formula like 1, 2, etc. pi, e. So dimensional constant பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு கொடுக்கல. Second point, this method cannot decide whether the given quantity is vector or scalar. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி குவான்டிட்டி ஸ்கேலாரா வெக்டாரா அப்படிங்கிறத நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. Third one, this method is not suitable to derive relations involving trigonometry, exponential, logarithmic functions. ஸோ trigonometric, exponential, logarithmic functionsக்கு இந்த மெத்தடை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. Fourth one, it cannot be applied to an equations involving more than 3 physical quantities. 3 physical quantities விட மேக்ஸிமமாக இருந்தது அப்படின்னா நம்மளால் டைமென்ஷனல் அனாலிசிஸ் மெத்தடை அப்ளை பண்ண முடியாது. Fifth one, it can only check on whether a physical relation is dimensionally correct. Dimensionally கரெக்டான்னு மட்டும்தான் செக் பண்ண முடியுமே தவிர அதோடைய கரெக்ட்னஸ் ஆஃப் த ரிலேஷனை நம்மளால் செக் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், s is equal to ut plus half 1/3 AT ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இது டைமென்ஷனலாக செக் பண்ணனா கரெக்டுன்னு தான் வரும். ஆனால் ஆக்சுவல் ஃபார்மில் என்னென்னு பார்த்தீங்கன்னா s is equal to ut plus half AT ஸ்கொயர்ட். ஏன்னா இந்த நம்பர்ஸ்க்கு டைமென்ஷனல் அப்ளை பண்ண முடியாததுனால நமக்கு ரியல் ஈக்குவேஷனுடைய கரெக்ட்னஸை செக் பண்ண முடியாது.